ஹலோ காய்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் அவர் ஃபிஷ் சேனல். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக ஒரு ஃபிஷ் வாங்கியிருக்கு, அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த புதுசாக வாங்கியிருக்கிற ஃபிஷ் கப்பி. 2 ஃபீமேல், ஒரு மெயில் வாங்கியிருக்கு. பிளாக் மெயில், மற்ற 2 ஃபீமேல். இதை நம்ம இந்த டேங்கில் ஆட் பண்ண போகிறோம். இது 50 மினிட்ஸ் இந்த வாட்டர் டெம்பரேச்சருக்காக 50 மினிட்ஸ் இதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே வைக்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபிஷ்ஷை இதுக்குள்ளே விட்டுருக்கலாம். புதுசாக ஷாப்பிங் ஃபிஷ் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபிஷ் வாட்டரை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதில் பாக்டீரியா நிறைய இருக்கும். ஃபிஷ்ஷு மட்டும் பிடிச்சி இதுக்குள்ளே விட்டுடலாம். இப்போ நம்ம ஃபிஷ்ஷை மட்டும் பிடிச்சி இதுக்குள்ளே விடுப்போம். Black guppy male. Female. ஃபீமேல் ஃபிஷ் ரெண்டுமே உள்ளே போயிடுச்சு. மெயில் மட்டும் இங்கே நின்றுட்டுருக்கு. அது கொஞ்சம் நேரம் கழிச்சா அதுவும் இந்த டைம் கூட அடாப்ட் ஆகிடும். இதில் நிறைய மோலி ஃபிஷ்ஷஸ் இருக்குது. பிளாக் மோலி, ஒயிட் மோலி, பலூன் மோலி, பேண்டா மோலி, ஆரஞ்சு மோலி எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்ருக்கு. அதில் பார்த்திங்கன்னா தெரியும். இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். நாளைக்கு கப்பி ப்ரீடிங் பற்றி வீடியோ போடுறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.